கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அங்கேயே நிலவுவதாகவும் இதனால் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நாளை கனமழை மற்றும் நேரம் பார்த்தாலும் நொச நொசன பேஞ்ச மணிமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. வேற என்ன பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளேதான் தண்ணி, துவைச்சு போட்ட துணி காய மாட்டேங்குது. யார் துவைச்சது? நான் துவைச்சேன். காற்று எவ்வளவு வீசுது? காற்று தற்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிந்திருக்கும், மிகவும் பயங்கரமான காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு இளையராஜா பாட்டு மறந்தது டாடி. தண்ணீரை தூவும் மழை